நார்மலாக வரக்கூடிய காய்ச்சல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து இந்த மாதிரி இப்போ மெடிக்கலெல்லாம் போயிட்டு இந்த மாத்திரை வாங்கி போட்டு சப்போஸ் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இரும்பல் வந்திருக்கும், சில பேருக்கு வந்து சளி வந்திருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டர்லாம் வந்து இப்போ பார்க்கவே மாட்டாங்க. ஆக்சுவலாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டேரெக்டாக போய் மெடிக்கலில் போயிட்டு காஃப் அந்த மாதிரி வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி சிரப்போ இல்லை டேப்லெட்டோ வாங்கி கொடுப்பாங்க. இது மாதிரி தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அன்றாடம் வந்து பயன்படுத்திகிட்ருப்போம். இந்த நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த காஃப் டேப்லெட்ஸ் இல்லை ஃபீவர் டேப்லெட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. கடந்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம டோலோ 650 அப்படிங்கிற அந்த மாத்திரைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியே வருது. என்ன ரிப்போர்ட்டுன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆயிரக்கணக்கான நூறுக்கணக்கான கோடி இந்த மாத்திரைகள் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கிஃப்டாவோ இல்லை காசாவோ வந்து அந்த கம்பெனி சார்பாக வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியே வந்து மிகப்பெரிய வந்து கான்ட்ரவர்சியாக பேசப்பட்டது. இப்போ எதுக்குப்பா இதை பேசுகிற அப்படின்னு கேட்குறான். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரக் பிஸ்னஸ் வந்து ரொம்ப வந்து உலக அளவில் வந்து இப்போ கொரோனா வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மாசூட்டிக்கல் பிஸ்னஸ்ங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேன்சரில் ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த ட்ரக்கிலிருந்து பார்த்திங்கன்னா நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ட்ரக் வரையும் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா அதுக்கான கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை வந்து கலந்து தான் வந்து அது வந்து மேனுஃபேக்சர் பண்ணி விடுவாங்க. இதில் வந்து ஒரு சில கம்பெனிஸ்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டேஜை எடுத்துக்கிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ட்ரக்கை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏழையாக இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மக்கள், எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஆஃப்ரிக்காலாம் ஏழையாக இருக்க நாடுல அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நம்மக்கிட்ட இருக்க மாதிரி அந்த அந்த ஹெல்த் கேர் சிஸ்டம் வந்து அந்த இடத்துல இருக்காது. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து டொனேஷன் மூலமாக தான் அந்த மருந்து மாத்திரைகள் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த மருந்து மாத்திரை போய் சேர்ந்தாலே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுகளில் சில கம்பெனிஸில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேன் பண்ண இருக்கக்கூடிய ட்ரக்ஸ்லாம் அவங்க அங்கே வந்து டெஸ்ட் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே ட்ரக்ஸில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்பவுண்டை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணி அவங்க பார்த்திங்கன்னா வேறு விதமான ட்ரக்கை வந்து டெஸ்ட் பண்ணுறது, நியூ ட்ரக் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வேரியஸான இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரக் டெஸ்டிங் வந்து அந்த இடத்துல போய்கிட்டு இருக்கும். நம்மளுக்கும் தெரியாமல் வந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா கேம்பியா அப்படிங்கிற ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா 66 குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய காப் சிரப் வந்து குடித்ததுனால இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனு ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியே விட்டுருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மிக அதிர்ச்சிகரமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம அன்றாட கொடுக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு 5 வயசு கீழே இருக்க குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய காப் சிரப்பில் அவங்க வந்து குடித்ததுனால எப்படிப்பா கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியெலாம் இருக்கும். இது வந்து எல்லாமே இந்த ரிப்போர்ட்டை பற்றி நம்ம எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு பாக்கெட் வீடியோஸ். இது வந்து ஒரு முக்கியமான பதிவாக இருக்கும், கடைசி வரையும் பாருங்கள். ஹலோ எவ்ரிவன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போன மாதம் ஜூலைன்னு நினைக்கிறேன், ஜூலையில் வந்து இந்த கேம்பியா பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா, இந்த நாடு வந்து ஆஃப்ரிக்காவில் ஒரு சின்ன நாடு இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா புவரஸ்ட் கண்ட்ரி அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் வந்து நீங்கள் எடுத்திங்கன்னா அந்த கேம்பியா வந்துருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா வந்து அந்த ரீசெண்டாக பார்த்திங்கன்னா அந்த ஹெல்த் கேர்லாம் இருப்பாங்களா, நிறைய ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா அட்மிட் ஆகிறாங்க திடீர்னு சடனாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா 66 குழந்தைகள் வந்து இறந்தே போகிறாங்க அப்படிங்கிறது. இது வந்து எதனால் வந்து இறந்து போகிறாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அங்கே இருக்க அந்த ஹெல்த் கேர் இருப்பாங்களே அவங்களாம் பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ன சாப்பிட்ருக்காங்க, எதனால் வந்து இறந்து போனாங்க அப்படிங்கிறத செக் பண்ணும்போது இங்கே பார்த்திங்கன்னா ஒரு நம்ம காஃபுக்கு வந்து கொடுப்போம்ல இந்த பேராசிட்டமால் சிரப்புன்னு இருக்கோம்ல, அந்த சிரப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சிரப்பு வந்து சாப்பிட்டதுனால வந்து இறந்துருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட்டாகவே இருந்தது. அப்புறமா பார்த்திங்கன்னா அந்த சிரப் எடுத்துகிட்டு போய் ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அந்த சிரப் எடுத்து போய் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு டேஞ்சரஸான 2 கெமிக்கல் வந்து இருந்ததாக வந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த கெமிக்கல் வந்து டை எத்திலின் கிளிசரால், அப்புறம் பார்த்திங்கன்னா எத்திலின் கிளைசரால் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டேஞ்சரஸான ஒரு காம்பவுண்ட் வந்து இருந்ததாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இஷ்யூவாக வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை வந்து அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து இருப்பாங்களே இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்தியாவை சேர்ந்த ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனி இது வந்து யார் வந்து தயாரித்தாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மேட் இன் ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனி, ஹரியானாவை சேர்ந்த ஒரு கம்பெனி தான் பார்த்திங்கன்னா இந்த 4 காப் சிரப் வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த காப் சிரப்பில் தான் பார்த்திங்கன்னா இது வந்து கலந்துருக்கு அப்படிங்கிறது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே பார்த்திங்கன்னா இது வந்து யூஸ் பண்ணுறது வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங்கை வந்து அலர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து எந்தெந்த காப் சிரப் பார்த்திங்கன்னா அந்த காப் சிரப் நேம் என்னென்னா ப்ரோமெத்திசைன் ஓரல் சொல்யூஷன், கோஃபாமெசிலின் பேபி காப் சிரப், அப்புறம் மேக்ஸிமா ஆஃப் பேபி காப் சிரப், அதுக்கப்புறம் மேக்ரிப் என் காப் சிரப் அப்படிங்கிற இந்த 4 காப் சிரப் தான் பார்த்திங்கன்னா அந்த ஆஃப்ரிக்கா நாட்டில் அந்த இதில் வந்து பேன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. இதில் வந்து கொடிய கெமிக்கல் நான் சொல்லியிருந்தேன்ல, டை எத்திலின் கிளிசரால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எத்திலின் கிளிசரால், எத்தனால் கிளிசரால்னு இருக்குல்ல, இந்த 2 கெமிக்கல் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து எதனால் வந்து ஏற்பட்டிருக்குன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கலை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா இது வந்து கலர்லெஸ் கெமிக்கல்னு சொல்கிறாங்க. இது வந்து எதில் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம காருக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கூலண்ட் லிக்விட் இருக்குல்ல அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சிகரெட்டில் வந்து பயன்படுத்தக்கூடியது இருக்குது. அப்புறம் அந்த காஸ்மெட்டிக்
அப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்டி ஃப்ரீஸ் ஏஜென்ட் அந்த மாதிரி வந்து நிறையா கெமிக்கலை சார்ந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கல் வந்து அதிகமாக இருந்திருக்கு அதோட காஃப் சிரப்பில் அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் வந்து இது வந்து எப்படி வந்து டாக்டர்ஸ்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா, இந்த கெமிக்கலை வந்து அதிகமாக வந்து நம்ம எடுத்துக்கும் போது சிவியர் கேசஸில் பார்த்திங்கன்னா கிட்னி வந்து பாதிக்கப்பட்டு அவங்க வந்து இறந்துருவாங்க அப்படிங்கிறது. வேரியஸான இதில் வந்து சிம்டம்ஸ் இருக்குது. டயரியா, வாமிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹெட்டேக்கு, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வேரியஸான சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கெமிக்கல் வந்து எடுக்கக்கூடிய இதில் வந்து இதுவாக இருக்கும். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு இனிப்பான டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து இது வந்து கலந்துருக்கலாமோ அப்படிங்கிறது வந்து ஒரு இதுவாக வந்து கேள்விக்குறியாக வந்து பார்க்கப்படுது. இந்த ரிப்போர்ட் வந்து வெளியே வருது. இந்த ரிப்போர்ட் வெளியே வந்தோடனே பார்த்திங்கன்னா இந்தியா சைடு வந்து அந்த அத்தாரிட்டிஸ்லாம் இருப்பாங்களா, உடனே பார்த்திங்கன்னா இது வந்து அவங்ககிட்ட வந்து ரிப்போர்ட்டை ஃபர்தராக வந்து நீங்கள் என்னென்ன ஃபைண்ட் அவுட் பண்ணீங்களோ அதை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்திருக்கிறது பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த மேட் இன் ஃபார்மாசிட்டிக்கல்னு இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா ஹரியானாலேயும் போய் ரைடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஹரியானா கவர்மெண்ட்டோட அந்த ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டி இருக்கும்ல, அவங்களும் பார்த்திங்கன்னா இது வந்து சப்போஸ் நாங்கள் வந்து இதுக்காக இவங்க வந்து கண்டுபிடிச்சோன்னா ஹெவியான ஃபைனை போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட இது வந்து சிவியரான கேசஸில் ஆக்ஷன் வந்து எடுப்போம் அப்படிங்கிறது வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறது வந்து இப்போ நடந்துகிட்ருக்க டெவலப்மெண்ட்டாக இருக்குது. நம்ம ஹையர் அத்தாரிட்டி இருப்பாங்களே இந்த ட்ரக்கு சம்மந்தப்பட்ட அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மேட் இன் ஃபார்மாசிட்டிக்கல் கம்பெனிங்கிறது பார்த்திங்கன்னா இந்தியாவுக்குள்ளே வந்து இந்த மாதிரி வந்து காஃப் சிரப் வந்து விற்கிறது இல்லை. இவங்க ஒன்லி எக்ஸ்போர்ட்டர் தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா லைசன்ஸ் வாங்கி இந்தியாவில் வந்து இந்த மருந்தை ப்ரொடியூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து கேம்பியாவுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெளியே வந்து விட்றாங்க. இந்த மாதிரி ட்ரக்ஸ் பார்த்திங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் கலந்துருக்கா அப்படிங்கிறது வந்து கேள்விக்கு வந்து அவங்க வந்து முற்றுப்புள்ளியே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்தியன் மார்க்கெட்டில் இந்த மாதிரி வந்து ட்ரக் வந்து எதுவுமே பயன்படுத்தலை அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. இது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து பேசு பொருளாக இருக்குது இன்டர்நெட்டில். இதில் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. அதில் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்குது. எப்பயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ சப்போஸ் இந்த காஃபு இந்த மாதிரி ஃபீவர் அப்படிங்கிறது இருந்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மருந்துகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டிலே வந்து ஆயுர்வேதிக் மெடிசன் அந்த மாதிரி வந்து வீட்டில் பார்த்திங்கன்னா பாட்டி வைத்தியம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறது வந்து நீங்கள் ஒரு பெஸ்ட்டான மெத்தடாக இருக்கலாம். உங்களால் முடியலனா மட்டும் இந்த வந்து நீங்கள் வந்து டாக்டரை பார்க்குறது வந்து ஒரு அட்வைசபிளாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மைனரான இஷ்யூக்கு தான் சொல்கிறேன். மேஜரான இஷ்யூக்கெலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக டாக்டரை பார்த்துட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கணும். நீங்களாக போய்ட்டு டேரெக்டாக போய்ட்டு இப்போ வந்து நம்ம போய் மெடிக்கலில் போய் இந்த மாதிரி மருந்து வாங்குறது, இந்த மாதிரி காஃப் சிரப் அப்படிங்கிறலாம் வாங்கி குடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆபத்தில் முடியும். அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த 66 குழந்தைகள் இறந்ததில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிறது முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து 5 வயசு கீழே இருக்க பசங்கள்லாம் உங்கள் வீட்டில் இருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பதிவு வந்து யார் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியவங்கன்னா பேரண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. 5 வயசு கீழே மருந்துனா அவங்களுக்கு எதாவது பார்த்திங்கன்னா மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பைரி டேட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா அது எந்த இது கம்பெனி வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதை மேஜராக வந்து நீங்கள் அதை பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு இது வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து மருந்து மாத்திரையில் அது வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக வந்து நோட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த கேசஸில் பார்த்திங்கன்னா எதனால் வந்து இந்த மருந்து வந்து இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து எப்படி வந்து சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அந்த மருந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி ஆகிருக்கலாம். அந்த எக்ஸ்பைரியான மருந்தை அந்த குழந்தைகளுக்கு வந்து கொடுத்துருக்கலாம். அதனால் வந்து 66 அந்த கேம்பியாவை சேர்ந்த குழந்தைகள் இறந்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தேரி வந்து வைக்கிறாங்க. இல்லைனா பார்த்திங்கன்னா வேணும்னே கூட இந்த கம்பெனி வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வந்து இல்லீகலாக இந்த பிளாக் மார்க்கெட்லாம் இருக்கும்ல, அது மூலமாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆஃப்ரிக்கன் கான்டினென்ட்ஸ் போராக இருக்க கான்டினென்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி மருந்துகள் டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு விளைவில் ஒரு காசை வச்சு இவங்க வந்து பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது. இது வரைக்கும் அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த கம்பெனி சைடாக வந்து எதுவுமே தெரியல. ஆனால் பார்த்திங்கன்னா இதை பொறுத்த வரைக்கும் இந்த காஃப் சிரப்பை பொறுத்த வரைக்கும் அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து இப்போ வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அப்படிங்கிறது நம்ம வந்து இது நம்ம சைடு வந்து பண்ண வேண்டியது என்னங்கிறது சொல்லிட்டேன். கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு சில இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி வந்து ட்ரக்கை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அங்கே அந்த நாட்டில் அந்த காஃப் சிரப் இருக்குல்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எதாவது கலந்துருக்கா, இது வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ணக்கூடிய அந்த தகுதியில் தான் இருக்கா, அந்த குவாலிட்டி செக்கிங் வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்தியா சைட்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ் சொல்லுவாங்கள்ல, அவங்களாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு வந்து ரைடு போய் அவங்க வந்து கரெக்டாக தான் கெமிக்கல்ஸ்லாம் பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறது வந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கும். அப்படிங்கிறது இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன மாத்திரையிலே வந்து இவ்வளோ வந்து காஃப் சிரப்பில் டேஞ்சர்ஸ் இருக்குன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், அது வந்து பெரிய பெரிய விஷயத்தில் வந்து எவ்வளோ வந்து அஜாக்கிரதையாக இருக்குது, அலட்சியமாக இருக்காங்க அப்படிங்கிறது. இன்னும் அதோட ரிப்போர்ட் வந்து தெரிய வரல. இன்னும் 2-3 நாளில் வந்து தெரிய வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா யார் சைடு தப்பு இருக்குது,
என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நான் வந்து அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த சைடு வந்து ப்ளேலிஸ்ட் தரேன், அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். யாராவது வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாத்திரையா மருந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அடிக்கடி எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒருலாம் விஷயம் வந்து நடக்குது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து இந்த மேனுஃபேக்சர் டேட்டு, இந்த எக்ஸ்பைரி டேட்டு, இந்த யூஸ் பை டேட்லாம் இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு வந்து அதை பற்றின ஒரு சில அவேர்னஸ் இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். அது வந்து அந்த வீடியோ வந்து அதுவும் நீங்கள் பாருங்கள், இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். See, that's a man.